நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ். லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் மேடேறி பேசிய அந்த படத்தோட இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தன்னுடைய அப்பா ரஜினிகாந்த் சங்கி என சொல்லாதீங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு பேசியது பெரும் பரபரப்பை சமூக வலைத்தளங்களில் உருவாக்கியிருக்கு. சமீபத்தில் அயோத்தியில் புதிதாக திறக்கப்பட்ட ராமர் கோயில் திறப்பு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொண்ட நிலையில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். இந்த நிலையில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசும்போது அதை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமூக வலைத்தளங்கள்ல இருந்து எப்போதுமே விலகி இருக்கேன், ஆனாலும் என்னுடைய டீம் அடிக்கடி ஒரு விஷயத்தை கண்டு கொண்டே இருந்தது. அதிலும் குறிப்பாக சங்கின்னு முத்திரை குத்தும்படி அந்த வார்த்தை என்னுடைய மனதை ரொம்பவே உறுத்துது. உங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரியப்படும்படி ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சங்கி இல்லை. எங்கள் அப்பா சங்கியாக இருந்திருந்தால் லால் சலாம் படத்தில் மொய்தீன் பாய் கதாபாத்திரத்தில் நடிக்க சம்மதித்திருக்க மாட்டார். மதங்களை கடந்து மனிதர்களை மட்டும் நேசிக்கக்கூடிய மனிதர் அவர் அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் உருக்கமாக பேசியிருக்காங்க. அயோத்தியில் சமீபத்தில் ராமர் கோயில் திறக்கப்பட்ட நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் முதல்ல ராமரை தரிசித்த 150 பேரில் நானும் ஒருவன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பாபர் மசூதி பிரச்சனையை பெரிதாக வெடித்த நிலையில் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலுக்கு சென்ற ரஜினிகாந்த் மீது கடுமையான விமர்சனங்கள்லாம் குவிஞ்சுது. ரஜினிகாந்த் பல போராட்டங்கள் தியாகங்களுக்கு பிறகு இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குன்னு பேசிய நிலையில் அவரோட பேச்சில் தனக்கு விமர்சனம் உண்டு அப்படின்னு பாரஞ்சித் ப்ளூ ஸ்டார் இசை வெளியீட்டு விழாவில் பேசியதும் பரபரப்பை ஏற்படுத்தினது குறிப்பிடத்தக்கது. மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அப்படி பேசியதை கேட்டதுமே நடிகர் ரஜினிகாந்த் கண்கலங்கிய காட்சிகள் ரசிகர்களை நெகிழ வைத்திருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசும்போது, கடந்த 2 ஆண்டுகளாக என்னோட 2 பசங்களை சரியாக கவனித்து கொள்ளலை, அவங்க பிடி விழாக்கு கூட போகலை, ஆனால் அவங்க என்ன புரிந்து கொண்டாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு பாராட்டியும் பேசியிருக்காங்க. நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.